நம்ம ஏஆர்ஜியோட மல்டிபர்பஸ் ஹை பிரஷர் பம்பை பத்தி தாங்க பார்க்க போறோம். உங்களுக்கு பைக் கார்னு உங்க வண்டி வாகனத்தை கிளீன் பண்ணணுமா, இல்ல உங்க மாடு கட்டி இருக்க இடத்த கிளீன் பண்ணணுமா, அவ்வளோ ஏங்க உங்க மாட்டையுமே குளிப்பாட்டணுமா, அப்ப நீங்க வாங்க வேண்டியது நம்ம ஏஆர்ஜியோட ஹை பிரஷர் வாஷருங்க. நம்ம 50 மீட்டர் ஹோஸ் கொடுத்துருக்கோங்க, அதுவும் இல்லாம அட்ஜஸ்டபிள் கன்னும் கொடுத்துருக்கோங்க. அதனால 20ல இருந்து 25 அடி வரைக்கும் தண்ணியை பீச்சி அடிச்சுக்க முடியுங்க. தள்ளுபடி விலையில கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணுங்க. மறந்துடாதீங்க மக்களே, நம்ம கிட்ட பஜாஜ் இஎம்ஐயும் அவைலபிளா இருக்குங்க.